உங்களுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அல்லது ஆவிக்குரிய அபிஷேகமானது கர்த்தர் கொடுத்ததானது எப்பொழுது சேதப்படுது, சேதப்படுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் வாசிங்க. பிரசங்கியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. 10:1 வாசிங்க. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். செத்த ஈ என்ன செய்யுமா? செத்த ஈ என்ன செய்யுமா? தைலத்தை நாரி போக பண்ணும். பல நேரத்தில் கர்த்தர் எனக்கு நம்ம கொடுத்துருக்கிற அபிஷேகம் சின்ன சின்ன விஷயங்களால் நீங்கள் உங்களை பிசாசு வீழ்த்துறதுக்கு நம்ம நினச்சிக்கக்கூடாது. பிசாசு நம்மளை வீழ்த்துறதுக்கு ஒவ்வொரு ட்ரிப்பும் சர்பத்தின் வடிவில் வந்து பழத்தை சாப்பிட சொல்லுவான்னு தெரிஞ்சுக்கூடாது. பிசாசு நம்மளை வீழ்த்துறதுக்கு சின்ன சின்ன விஷயம். கேயாசிக்கு 2 வெள்ளி பணம், கேயாசிக்கு 2 வெள்ளி பணம், நீங்கள் யூதாஸுக்கு 30 வெள்ளி பணம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. அவ்வளோதான். ஏசாவுக்கு 1 டம்ளர் கூழ், இவ்வளோதான். எங்கேயாவது ஒரு சின்ன விஷயம்